ஹே ஹலோ கைஸ், பேக் வித் another வீடியோ. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு 65 வச்சு எப்படி சில்லி சிக்கன் செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். ஒரு சிம்பிளான டிஷ்ஷு, வாங்க பார்த்துடலாம். அதுக்கு என்னென்ன வேணும்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆனியன், ஒரு கேப்சிகம், ஒரு 5 to 6 பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு சில்லி. நான் வெட்டி வச்சுருக்க மாதிரி எல்லாத்தையும் வெட்டி வச்சுக்கணும். 100 கிராம்ஸ் 65 போட்டதுனால இந்த அளவு போதும். ஒரு பேனில் ஆயில் ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை போட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா சாட் பண்ணி எடுத்துக்கலாம். அது சாட் பண்ணதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற கேப்சிகம், கார்லிக், அப்புறம் சில்லி எல்லாமே போட்டு நல்லா சாட் பண்ணிக்கோங்க வேகிற வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வேண்டிய அளவுக்கு உங்கள் ஸ்வீட் அண்ட் டேஸ்ட்டுக்கு வேண்டிய அளவுக்கு சாஸ் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மூடி இருக்கிற அளவுக்கு சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இது ரொம்ப கெட்டியாக ஃப்ளேவர் அதிகமாக இருக்குது சோயா சாஸ்ன்றதுனால நான் கம்மியாக யூஸ் பண்ணியிருக்கேன். அது ரெண்டுமே ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா சாட் பண்ணுங்கள். அது நல்லா சாட் ஆகி வந்ததுக்கப்புறம் வேண்டிய அளவுக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கோங்க. அதை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா அது நல்லா கெட்டியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க 65 அதில் ஆட் பண்ணி 65 அந்த மசாலா இறக்குற வரைக்கும் நல்லா சாட் பண்ணலாம். ஸோ இதே டைம் நல்லா சாட் ஆனதுக்கப்புறம் அதில் கொஞ்சோண்டு கடலை மாவோ இல்லைனா கார்ன்ஃப்ளவரே தண்ணியில் நல்லா கரைச்சி இதில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த தண்ணியாக இருக்கிற கன்சிஸ்டன்சி போய் நல்லா கெட்டியாக சாஃப்டாக சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. என்கிட்ட மைதா மாவு இல்லாததுனால நான் கடலை மாவு யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கார்ன்ஃப்ளவரே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கடைசியாக காரம் வேணும்னா பெப்பர் ஆட் பண்ணி நல்லா சாட் பண்ணிவிட்டு இறக்கிட வேண்டியது தான். டிஷ்ஷு சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். நீங்கள் ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே இந்த டிஷ்ஷை சிம்பிளாக செஞ்சிடலாம். கடைசியாக சேவ் பண்ணும்போது மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லியெல்லாம் போட்டு சேவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான 65 சில்லி சிக்கன் ரெடி.